Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Mataji. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் இந்த புக்கில் வந்து அத்தியாயம் 1ல் வந்து 3வது பங்கு இருக்கு, அதை பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தையும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த பகவானுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் இந்த அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணி ஆன்மீகத்தில் வந்து முன்னேறணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மய்யம் ததாந்தி பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதாந்தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவ ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஸ்ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தே வனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே வாஞ்சா கல்பதருப்யश्च கிருபா சிந்துபயேவ च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवास आदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. இதுதான் தலைப்பு. 3வது இந்த சாப்டர் அத்தியாயம் 1ல் வந்து இருக்கக்கூடிய 3வது டிவிஷன் மாதாஜி. இது ரியல் அட்வான்ஸ்மெண்ட் மீன்ஸ் நோயிங் த காட். ஓகே. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெஃபினிஷன் ஆஃப் காட் புக்கில் வந்து டெஃபினிஷன் ஆஃப் காட்னு சொல்லிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகே. ஸோ லாஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா, நிக்சானும் பிரபுபதா வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நிக்சான் வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருப்பார். ஒவ்வொரு கேள்விக்கும் பிரபுபதா வந்து அழகாக பதில் சொல்லிட்டு இருப்பார். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, த பர்பஸ் ஆஃப் கிருஷ்ண கான்ஷியஸ் மூமெண்ட் இஸ் டு ப்ராபகேட் காட்ஸ் நேம், காட்ஸ் க்ளோரிஸ், காட்ஸ் ஆக்டிவிட்டி, காட்ஸ் பியூட்டி, காட்ஸ் லவ்.
ஓகேங்களா? ஸோ இந்த கிருஷ்ண கான்ஷியஸ் அந்த கிருஷ்ண உணர்வு அகில கிருஷ்ண உணர்வோட இயக்கத்தின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் உண்மையான கடவுள் யார்? பகவான் கிருஷ்ணர். அப்புறம் அவருடைய நாமங்கள், அவருடைய ம் புகழ்கள், அவருடைய செயல்கள், அவருடைய அழகு, அவருடைய அன்ப பத்தி எல்லாருக்கும் எடுத்துக் குடுக்குறது. ஏன்னா, இத ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான்னா, அதுதான் வந்து பரிபூரணமான ஞானம். பெர்ஃபெக்ட். யாருக்கு குடுக்கணும் இந்த பரிபூரணமான ஞானத்த வந்து இந்த மனித சமுதாயத்துக்கு குடுக்கணுன்றதுக்கோசம் தான் வந்து பிரபுபாதா வந்து இ அ அகில உலக கிருஷ்ண விழிப்புணர்வ வந்து ஏற்படுத்துறாரு. அவருடைய குரு ஆணைப்படி அத வந்து செய்றார். ஓகேங்களா? ஸோ இப்ப வந்து இங்க வந்து ஒரு இது வந்து ஒரு கேதரிங்ஸ் ஒரு கூட்டத்த வந்து அட்ரஸ் பண்ற மாரி ஸ்டார்ட் ஆகுது இந்த அ போர்ஷனு. லேடீஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஐ தேங்க் யூ மச் ஃபார் கைண்ட்லி பார்ட்டிசிபேட்டிங் இன் திஸ் மூமெண்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆ 1966 நியூயார்க்ல வந்து இந்த இஸ்கான் ஸ்தாபத்த வந்து ரெஜிஸ்டர் பண்றாரு பிரபுபாதா. ஓகேங்களா? ஸோ அதுக்கு எல்லாரும் வந்து அ ஜாயின் ஆறாங்க. அங்க வந்து இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்களுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறாரு. அவரு பார்த்தீங்கன்னா, இது வந்து அ அகில உலக கிருஷ்ண விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்றாரு வேர்டு. கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா வைக்கிறாங்க. ஏன் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, காட்ன்ற வேர்ட் யூஸ் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்ன்ற பதத்த யூஸ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள்ன்ற பதத்த யூஸ் பண்ணா, அது ஒரு ப்ராட் டெர்மா ஆயிடும். யார் வேணுனாலும், எத வேணாலும் நுழைச்சுக்கலாம், எத வேணுனாலும் யோசிச்சுக்கலாம். ஸோ இந்த கன்ஃப்யூஷன் அவாய்ட் பண்றதுக்கு வந்து அவரு என்ன பண்ணாரு, கிருஷ்ணா. ஏன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் தான் வந்து முழுமுதற் கடவுள். இல்லையா? அதனால அந்த பெயர வந்து வைக்கிறார். காடுன்னு சொல்லிட்டு அவர் வைக்கல. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் டிக்ஷனரில கிருஷ்ணான்னு என்று எடுத்துட்டா, இன் திஸ் காட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு வருது மீனிங். ஓகே. ஸோ இங்க மறுபடியும் விளக்கத்த குடுக்குறாரு பாருங்க. காட்ன்ற வார்த்தைக்கு ஒரு பர்ட்டிகுலர் பெயரே இல்ல. அப்புறம் அதுக்குன்னு ஒரு பேர் இல்ல. அதனால அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கு அன்லிமிட்டட் வேர்ட். ஓகேங்களா? ஆ காட்ன்ற வேர்ட்ஸ்க்கு வந்து அன்லிமிட்டட். அதே மாரி அவருடைய பெயரும் வந்து அன்லிமிட்டட் தான். ஸோ, அதனால வந்து கிருஷ்ணானே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா, பலவிதமான பெயர்கள் இருக்கு. இங்க குடுத்திருக்க உதாரணம் பார்த்தீங்கன்னா, யசோத நந்தனா. அப்படின்னா என்ன பொருளு? யசோதாக்கு பிறந்த பிறந்த பையன் அப்படின்றத பொருள் குடுக்குறாங்க. யசோதா நந்தன் வளர்க்கப்பட்ட தாய் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும். அப்புறம் தேவகி நந்தனா. தேவகிக்கு வந்து ஈண்டெடுத்தாங்க. அவங்க தான் இவங்க வளர்த்தாங்க யசோதா. தேவகி வந்து பார்த்தீங்கன்னா, ஈண்டெடுத்தாள். வசுதேவ நந்தனா. இல்ல வசுதேவர் வந்து பார்த்தீங்கன்னா, நிஜமான தந்தை. இல்லையா? தேவகி, வசுதேவர் தான் வந்து ஈன்ற தாய் தந்தையர்கள். வளர்த்த பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா, நந்த மகாராஜா, யசோதா. அதனால அவருக்கு வந்து வேற என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னா, நந்த நந்தனா. ஸோ நந்த மகாராஜாவால வளர்க்கப்பட்ட புல்லன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து பார்த்த சாரதின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாங்க. ஏன்னா, அவருடைய என் உற்ற நண்பனான அர்ஜுனனுக்கு வந்து அவர் தேரோட்டியா இருக்கிறார் இல்லையா? ஸோ அதனால பார்த்த சாரதி. அதுவும் சில சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சன் ஆஃப் பிரித்து அந்த குடும்பத்துல வந்ததுனால பார்த்தானும் சொல்றாங்க. ஸோ இது மாரி கிருஷ்ணர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பல பெயர்கள் இருக்கு. எப்படி காட் அந்த கடவுள்ன்ற வார்த்தைய வந்து எப்படி அன்லிமிட்டடா இருக்குதோ, எண்ணில் அடங்காதவையா இருக்குதோ, அது மாரி கிருஷ்ணருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, எண்ணில் அடங்காத பெயர்களும் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? ஸோ, இப்ப வந்து கடவுளுடைய டீலிங்ஸ் எப்படி டீல் பண்றார் தன்னுடைய பக்தர்கள் கிட்ட அப்படின்னு பார்க்குறோம். ஸோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா, பலவிதமான பக்தர்கள் கிட்ட வந்து பலவிதமா வந்து டீல் பண்றார். ஓகே. ஏன்னா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கணக்கில் அடங்கா பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ, அது மாரி அவருடைய உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா, எண்ணில் அடங்காதவை. ஓகேங்களா? ஸோ, அதேனால அந்த உறவுகளுக்கு பெயர்கள் ஹி ஹாஸ் ஆல்சோ எப்படி கணக்கில் அடங்காத பெயர்கள் இருக்குதோ, அது மாரி. ஓகே. ஸோ, இதுல பார்த்தீங்கன்னா, பல பெயர்கள் இருந்தாலும், ஒரு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா, டாப் அண்ட் சூப்பர் மோஸ்ட்டா இருக்கு. அது என்ன பெயருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணா. கிருஷ்ணான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஆல் அட்ராக்டிவ் இல்லையா? ஸோ, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பொருத்தமானதுன்னு சொல்லிட்டு பிரபுபதா வைக்கிறார். ஏன்னா, காட் அட்ராக்ட்ஸ் எவ்ரிஒன். அதுதான் டெஃபினிஷன் ஆஃப் காட். காட்ன்னு என்ன யாராவது ஆ பெயர் வந்து விளக்குங்கன்னு அப்படின்னு கேட்டாங்கன்னா, காட் அட்ராக்ட்ஸ் எவ்ரிஒன்.
யார் வந்து எல்லாரையும் எல்லா ஜீவராசிகளும் தன் பக்கம் வந்து கவர்ந்து இழுத்துக்கிறாரோ அவர்தான் கடவுள் இல்லையா? ஸோ நம்ம நிறைய பிக்சர்களை பார்த்துருக்கோம் கடவுளுடைய கிருஷ்ணருடைய படங்கள்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் கூட அவரை சுத்தி என்னென்ன இருக்கு? பசுக்கள், கன்றுகள், பறவைகள், விலங்குகள், மரம், செடி, கொடி, அப்புறம் தண்ணீர், அதாவது நதிகள். ஏன்னா அவருடைய அழகால் அதெல்லாம் ஈர்க்கப்படுகிறது இல்லையா? ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா அவர் அந்த மாடு மேய்க்கும் சிறுவனா இருக்கும்போது யாரால கவரப்படுறாரு? யாரு அவர பார்த்து கவரப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோபி ஸ்திரீகள் இல்லையா? ஆ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நந்த மகாராஜா, பாண்டவா இது மாரி எல்லாராலும் இந்த மனித குலத்தால எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா, அவர ஆகர்ஷணம் பண்றாரு. எல்லாரையும் அவர நோக்கி கவர்ந்து இழுக்குறாரு இல்லையா? ஸோ அதனால பர்ட்டிகுலர் நேம் பெயர் குடுக்கணும்னா கிருஷ்ணா குடுக்கலான்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் பராசர முனிவர். அதாவது அவருக்கு பகவான் என்ற பட்டத்த குடுத்தாரு இல்லையா? பராசர முனி யாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரும் மாமுனி. அவர் வந்து வேதவியாசருடைய தந்தை. பல கா ய வேதங்கள வந்து எழுதியிருக்காரு. அதுல வந்து அவரு ஒரு டெஃபினிஷன் குடுக்குறார். கடவுளுக்கு வந்து விஷ்ணு புராணத்துல வந்து அ கடவுள்ன்ற வார்த்தைக்கு வந்து என்ன ஒரு விளக்கத்த குடுக்குறார்ன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வரஸ்ய சமக்ரஹஸ்ய வீரஸ்ய யசா சஹ ஸ்ரீயஹ ஞான வைராக்யஸ்யோ சைவ ஷண்ணாம் பகத இதிங் இதிங்கன. மாதாஜி இது ஒரு முறை படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐச்சரிய சமக்ரஸ்ய வீரியஸ்ய யதஸஹ ஸ்ரீயஹ ஞான வைராக்கிய யோச்சைவ ஷண்ணாம் பக இதிங்கனா. விஷ்ணு பிரம்ம. ஸோ இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லோகத்துல வந்து கடவுளுக்கு தேவையான விளக்கத்த குடுத்திருக்காரு. நமக்கு ஏற்கனவே பகவான்ற ஒரு வார்த்தைய இவர் தான் நமக்கு சொன்னார். இந்த முழுமுதற் கடவுளுக்கு வந்து பகவான் என்ற ஒரு வார்த்தைய இவர் தான் யூஸ் பண்ணாரு. அப்புறம் இது வந்து வேற எந்த மனிதர்களுக்கும் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லையா? ஸோ அந்த பகவான்ற ஒருத்தர சொல்லணும்னா, அவருக்கு வந்து 6 செல்வ வளங்கள் இருக்கும். அந்த செல்வ வளங்கள் என்ன மாதாஜி? பலம், புகழ், செல்வம், அறிவு, அழகு, வைராக்கியம். இல்லைங்களா? ஸோ எல்லா வலிமை இல்லைங்களா? பெயர், செல்வம், ஞானம், அழகு, துரத்தல் இந்த 6மே பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கு பாருங்க. ஐஸ்வர்யா, ஆ சமக்ரஹஸ்ய, வீரஸ்ய, யஸ்யஸ்ய, ஸ்ரீயக, ஓகே. ஞான வைராகிய, ரெனன்சியேஷன். ஸ்ரீயகன வெல்த், யஸ்யஸ்யன பெயர், வீரஸ்ய பலம், ஐஸ்வர்யஸ்ய அதாவது செல்வ வளங்கள், வெல்த். ஓகேங்களா? எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு விஷ்ணு புராணத்துல அவர சொல்லியிருக்காரு. அதனால தான் வந்து பகவான் அப்படின்னு சொல்ற வார்த்தைய யூஸ் பண்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையான ஆ ப்ராப்ரியேட்டர். அவர் தான் வந்து ஓனர். நிஜ ஓனர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான். இதுக்கு ஒண்ணொண்ணுத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் குடுக்குறாங்க. இந்த உலகத்துல வந்து கொஞ்சம் பேர் பணக்காரா இருக்கலாம். ஓகேங்களா? ஆ பட் எல்லாருக்கும் சிறந்தவரா இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான். நோ ஒன் இஸ் ரிச்சர் தேன் ஹி. ஓகே. இந்த உலகத்துல பல பணக்காரர்கள் இருக்கலாம். பட் எல்லா செல்வ வளங்களும் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வச்சிருக்கிற மாதிரி யாரும் வச்சிருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இஸ் அ மோர் ரிச்சர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் இங்க பிரபுபாதா மென்ஷன் பண்றாரு. அவர் வந்து எத்தன மனைவிகள கல்யாணம் பண்ணிக்கினாரு? எத்தன பேர கல்யாணம் பண்ணிக்கினாரு? எத்தன மனைவிகள் அவருக்கு? 16,108 இல்லையா? சத்யபாமா, ருக்மிணி அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து ஆ 16,100 ராணிகள கடத்திட்டு போயிடுறாரு இல்லையா? பௌமாசுரன். அவர் கையில இருந்து மீட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இல்லையா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனித்தனியான பேலஸ் அரண்மனையா குடுக்குறாரு. அந்த அரண்மனை எல்லாம் பார்த்தீங்கன்னா, மார்பிளால ஆனது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, விலை உயர்ந்த கற்களால அலங்கரிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆ அர அ ரூம்க்குள்ள பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூமுக்கு தேவையான ஆம் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் எதால ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, யானை தங்கத்தாலும் ஆனது. அப்புறம் எல்லா பேலஸ்லயும் பார்த்தீங்கன்னா, காம்பவுண்ட் இருக்கும். எல்லா பேலஸ்லயும் பார்த்தீங்கன்னா, பணிப்பெண்கள் இருப்பாங்க. ஸோ எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சது தான் அவருடைய அரண்மனை.
ஓகேங்களா? ஸோ இது வந்து பாகவதத்துல குடுத்துருக்குது. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ப ஊர்ல பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ஒரு வீட்டோட தான் வாழ்றாங்க. இல்லைன்னா சில பேர் 2 கல்யாணம் பண்ணிக்கிட்டு, 3 கல்யாணம் பண்ணிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் தனி வீடு இது மாரி அரண்மனை குடுக்குறதில்ல. இல்லையா? பட் கிருஷ்ணரால பார்த்தீங்கன்னா, 16 என்ன, தௌசண்ட்ஸ் என்ன, ஈவன் he can expand in his unlimited forms. பிரபுபதா சொல்றார் பாருங்க. அன்லிமிட்டெட் ஃபார்ம்ஸ். ஏன்னா அவர் வந்து ஓம்னிபொட்டன்ட். எங்கேயும் வியாபித்திருக்கிறவரு. ஈவன் வந்து மில்லியன்ஸ் 60 மில்லியன்ஸ் அண்ட் ஸ்டில் என்கவுண்டர் நோ டிஃபிகல்ட்டி. அவருக்கு வந்து அது வந்து பெரிய விஷயமே இல்ல. பட் நமக்கு தான் ஒரு வீட கட்டிப்பாரு, ஒரு கல்யாணத்த கட்டி ப ப கல்யாணம் பண்ணிப்பாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே கஷ்டப்பட்டுறோம். பட் கடவுளுக்கு வந்து அப்படியெல்லாம் இல்ல. அன்றத இங்க வந்து சொல்றார். ஓகேவா? அது பிறகு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்ல ஒரு மனைவி கிட்ட இருந்துட்டு, ஒரு நாள் ஒரு மனைவிகிட்ட, இன்னொரு நாள் இன்னொரு மனைவிக்கு அப்படியெல்லாம் இல்ல. எல்லார் வீட்டிலும் ஒரே சமயத்துல இருக்கிறாரு. பர்சனலி பிரசன்ட் இன் எவ்ரி பேலஸ் அட் த சேம் டைம். ஒரே சமயத்துல எல்லார் வீட்லயும் இருக்காரு. ஸோ, அப்ப அதுலருந்து என்ன தெரியுது? தன்னை வந்து விரிவங்கம் படுத்திக்கிறாரு. 16,108 விரிவங்கம் படுத்திட்டுருக்காரு. செல்வ வளங்களும் இருக்குன்றத நம்ம இந்த இடத்துல உதாரணமா பிரபுபாதா குடுக்குறார். ஓகேங்களா? ஸோ, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து பணக்காரனா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன பார்த்து எல்லாரும் அவன் பின்னாடி போவாங்க. ஓகே. அதே மாரி அமெரிக்கால பார்த்தீங்கன்னா, யார் ரொம்ப ரிச்சா இருந்தாங்க அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா, ராக்கிஃபெல்லர் அண்ட் ஃபார்ட். அ அவங்கள பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் "அப்பா இவன் எவ்ளோ அளவுக்கு பணக்காரா இருக்கான்னு" சொல்லிட்டு இந்த அமெரிக்கன்ஸ் எல்லாருக்கும் அவன பார்த்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ஓகேவா? அவன்கிட்ட பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா செல்வத்தையும் வச்சிடல. பட் அமெரிக்கால அவன் தான் வந்து டாப் மோஸ்ட். அப்படி இருக்கும்போது அவன பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவன நோக்கி பின்னோக்கி இருக்கிறாங்க. அவன நோடி அவன பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நீ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எல்லா இந்த யூனிவர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அதிபதி யாரு? கிருஷ்ணர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவரு எவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவா இருக்கணும். இல்லைங்களா? ஹவ் மச் அட்ராக்டிவ் தென் கிருஷ்ணா? ஹூ இஸ் த பொசஸர் ஆஃப் ஆல் ரிச்சஸ் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பகுதி தான் வச்சிருக்காரு. அந்த ஒரு பகுதி வச்சிருக்க அந்த ஃபோர்டு, ராக்ஃபெல்லர பின்னாடி ஜனங்க எப்படி விழுந்து பார்த்துட்டுருக்காங்க. அப்ப கிருஷ்ணர் இது எல்லா பிரபஞ்சத்தையும் வந்து சிருஷ்டி பண்ணியிருக்காரு. அப்ப அவர் பின்னாடி நம்ம ஏன் அட்ராக்டிவா இருக்க மாட்டேன்றோம்? இல்லையா? அவர் பின்னாடி நம்மளும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கணும் தானே? இல்லைங்களா? ஸோ இது ஒரு உதாரணம். அப்புறம் அடுத்த செல்வ வளங்களுக்கு வலிமை, அன்லிமிட்டட் கணக்கில் அடங்காத வலிமை அவர்கிட்ட இருக்கு. அந்த வலிமை பார்த்தீங்கன்னா, எப்ப இருந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிறந்ததுலருந்து இருக்குது. நம்ம பசங்கள், நம்ம குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா பிறக்கும். 3 மாசம் அப்படியே இடத்துலயே படுத்த இடத்துலயே படுத்துட்டுருக்கும். அப்புறமா வந்து ஒரு பக்கம் திரும்பும். அப்புறமா வந்து 4 கால்ல போகும், நடக்கும். இல்லைங்களா? இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா என்னாச்சு, 6 நாள்லே இங்க ஒன்லி 3 மந்த்ஸ் ஓல்டுன்னு குடுத்துருக்காங்க. பட் நம்ம இதுல பார்த்தீங்கன்னா 6 டேஸ்ன்னு கூட சில இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பூத்தனா என்ற அசுரிய வந்து என்ன பண்ணாரு, சாச்சாருன்றத பார்க்குறோம். இல்லைங்களா? ஸோ, அதுதான் வந்து கடவுள். காட் இஸ் காட் ஃப்ரம் த பிகினிங். நடுவுல வந்து அவருக்கு ஒரு யோக சக்தி வந்துச்சு. அதனால வந்து ரொம்ப பலசாலி ஆயி எல்லாரையும் வதம் பண்ணாரு அப்படியெல்லாம் இல்ல. ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து என்னவா இருந்தாரு? கடவுள் கடவுளாவா தான் இருந்தார். நம்ம பிறக்கும்போதே வந்து அந்த தேவகி மாதா, "என்னப்பா இவ்ளோ செல்வ வளங்களோட இந்த 4 கை ரூபத்துல வந்திருக்க. கம்சன் வந்தான்னா நான் உன்ன எங்க ஒளிச்சு வைப்பேன்? சீக்கிரமா சின்னதா மாறிடுன்னு" கேட்டாங்க இல்லையா? ஸோ பிறக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, அவரு கடவுள் கடவுளா தான் இருந்தாரு. எல்லா விதமான ஆ வலிமையும் வச்சிருந்தாரு. ரூபத்த மாத்துனாரு இல்லையா? அதுக்கு அடுத்தது பூதனா வதம் பண்ணார். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து புகழ். அன்லிமிட்டட் ஃபேம். பார்த்தீங்கன்னா, இது யாருக்கு தெரியும்? கடவுளுடைய புகழ் பார்த்தீங்கன்னா, பக்தர்களுக்கு தான் தெரியும். பக்தர் அல்லாதவருக்கு வந்து தெரியாது. இல்லையா? டிவோட்டீஸ் ஆஃப் கிருஷ்ணருக்கு மாத்திரம் தான் தெரியும். அவர பத்தி தெரியும். அவங்க அதனால வந்து தெரிஞ்சதுனால அவங்கள வந்து புகழ்றாங்க. ஓகே. ஸோ அது இல்லாம பார்த்தீங்கன்னா, பகவத்கீதா வந்து மெனி மில்லியன்ஸ் இன் த வேர்ல்ட். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, மெனி மில்லியன்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் இஸ் அவேர் ஆஃப் த பகவத்கீதாவுடைய புகழ்ச்சி எல்லாம் நெறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இது யாரெல்லாம் படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிலாசபர்ஸ் தத்துவவாதிகள், சைக்காலஜிஸ்ட் மனநோயாளி நிபுணர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சமய கொள்கைவாதிகள், ரீஜனலிஸ்ட் இல்லையா? இவங்கெல்லாம் வந்து படிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா, நல்ல வியாபாரம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா, இது வந்து ஆ சுத்த தங்கம் மாதிரி இல்லையா? ஸோ, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய எடிஷன்ஸ் இருக்கு. பட் அதில குறிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா, பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்
ஏன்னா இருக்கிறது இருக்கிற மாதிரியே கொடுத்துருக்காரு பகவத்கீதா உண்மை உருவில். அதாவது எப்படி கிருஷ்ணர் சொன்னாரோ அதுல வந்து எதையும் கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல. அர்ஜுனனுக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படியே வந்து தத்துவரூபமா வந்து பிரபுபாதா வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் அதுக்கு பெயரே வந்து உண்மை உருவில். எதையுமே கூட்டவும் இல்லை, கழிக்கவும் இல்லை. வேற எடிஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மென்டல் ஸ்பெகுலேஷன் அவங்கவுங்களுக்கு கற்பனைக்கு வந்த மாதிரி எழுதியிருக்காங்க. பட் இது வந்து உண்மையாவே இருக்கு. அதுல வந்து கிருஷ்ணருடைய புகழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய அழக பத்தி சொல்றாரு. அழக பார்த்தோன்னா எல்லாருமே யார் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, யாராவது அழகா போனா தானா கண்ணு திரும்பி போகும் இல்லையா? அப்புறம் வந்து அத வந்து மனசுலயும் நெனச்சுப்பாங்க. இல்லையா? ஸோ அவர் மாத்திரம் அழகு இல்ல. ஆஸ் ஆர் ஆல் ஹிஸ் அசோசியேட்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து ஒரு நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கானோ, அவன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில பிறக்கும்போது, நல்ல செல்வந்தர்கள் வீட்ல பிறப்பான். இல்லைங்களா? நல்ல ஊர்ல பிறப்பான். அது வந்து பார்த்தீங்கன்னா, அவன் செஞ்ச புண்ணியத்தினால உடைய வாழ்க்கை வந்து அப்படி ஆரம்பிக்குது. இப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்கா பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்திலேயே வந்து எடுத்துக்கிட்டோம்னா, அமெரிக்கா வந்து பணக்கார நாடு. ஓகேவா? அது இல்லாம வந்து அழகான நாடுன்னு சொல்றாங்க. ஓகே. அதெல்லாம் ஏன் அங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே செஞ்ச முன்பிறவில செஞ்ச புண்ணியத்தினால, அது வந்து அந்த நாடு வந்து பணக்காரமாவும், அழகாவும் இருக்கு. ஸோ அங்க பிறந்த மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப குடுத்து வச்சிருக்கணும். இல்லையா? அங்க பார்த்தீங்கன்னா, அ ஏன் வந்து இந்த ஜனங்கள்லாம் வந்து அமெரிக்காவ நோக்கி போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல கூட பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் இங்க பிறந்துட்டு, படிச்சுட்டு அங்க போய் வந்து வேலைக்கு போறாங்க. ஏன்னா, அங்க நல்ல சம்பாதனம், குறைஞ்ச சேலரி. நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா, பல மடங்கு செய்யணும் அந்த வேலைய. இல்லையா? காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் செய்யணும். அதுக்கு வந்து சம்பளம் வந்து கம்மி. இல்லையா? அங்க வந்து பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக் நாலேட்ஜ் விஞ்ஞானம் எல்லாம் வந்து நல்லா முன்னேறி இருக்கு. ஓகேவா? ஒருத்தனுக்கு அறிவு இருக்கு, புத்தி இருக்குன்னா, அவனுக்கு வந்து அங்க ஊர்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் குடுப்பாங்க. ஸோ, அழகு, ஆ செல்வாக்கு, ஞானம் எல்லாம் அங்க வந்து சிறந்து இருக்குது. ஓகேவா? ஸோ, இந்த ஒண்ணுத்துக்குமே உதவாத இந்த உலகத்துல வந்து, இது ஒரு வந்து இந்த நாடு வந்து இவ்ளோ அளவுக்கு ஈர்ப்பு தன்மை கொண்டுள்ளது. அப்பன்னா ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. எல்லாரும் இமேஜின் பண்ணுங்க. ஒரு ஒரு பகுதி தான். இந்த யூனிவர்ஸ்ல அமெரிக்கான்றது ஒரு பகுதி. அதுவே இவ்ளோ அளவுக்கு ஈர்ப்பா இருக்குதுன்னா, இந்த உலகத்த எல்லாத்தையும் படைச்சவரு, அவரு வந்து எவ்ளோ அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருப்பாரு. இல்லையா? ஒரு அழக கிரியேட் பண்ணணும்னா, அவர் வந்து அழகானவரா இருக்கணும். இல்லையா? ஸோ ஹவ் பியூட்டிஃபுல் யூ மஸ்ட் பி. ஹி ஹூ ஹாஸ் கிரியேட்டட் ஆல் பியூட்டி. இல்லையா? ஸோ இந்த அழகெல்லாம் உருவாக்குன அந்தவரு எவ்ளோ அழகா இருக்கணும். அப்ப அந்த அழக பார்த்துட்டு நம்ம எவ்ளோ அவர் மேல ஈர்க்கப்படணும் இல்லைங்களா? அதுதான் வந்து இங்க பிரபுபாதா சொல்றார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து அழகு மாத்திரம் இல்ல, ஞானமும் இருக்கு. 2மே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இல்லையா? பியூட்டி அண்ட் நாலேட்ஜ். இல்லையா? சயின்டிஸ்ட் அண்ட் பிலாசபர் மே பி அட்ராக்டிவ் பிகாஸ் ஆஃப் ஹிஸ் நாலேட்ஜ். But what knowledge is more sublime than that given by Krishna in the Bhagavad Gita? இல்லவா? ஸோ சயின்டிஸ்ட் இப்ப அழகா இருக்கிற சினிமா நடிகர வந்து பார்த்தீங்கன்னா, பிடிக்கும் எல்லாருக்கும். அதே மாரி ஒரு விஞ்ஞானி, அதாவது நல்லா அவர் வந்து கண்ட்ரிக்கொசரம் நல்லது பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரோன்னா, அவர பார்த்து எல்லாருக்கும் வந்து மதிப்பு, மரியாதை எல்லாம் இருக்கும். இல்லையா? ஸோ அவருக்கு நோக்கி எப்படி இருக்குன்னா, இந்த ஞானத்தெல்லாம் யார்கிட்ட புகலிடமா இருக்குது? கிருஷ்ணர் கிட்ட இருக்கு. அப்ப அவர் வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து அழகானவர், ஈர்க்கப்படுபவர்ன்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஸோ இந்த உலகத்துல இருக்கிற நாலேட்ஜுக்கும், கிருஷ்ணருடைய நாலேட்ஜுக்கும், அழகுக்கும் வந்து நம்ப கம்பேரிசன் பண்ணவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதே சமயத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இருந்தா கூட பார்த்தீங்கன்னா, வைராகியாவா இருக்காரு. துறத்துல கூட அவர் தான் வந்து பெஸ்ட். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, சோ மெனி நெறைய விஷயங்கள் வந்து அவர் கீழ தான் வந்து நடக்குது. அவரு நம்ம படிச்சிருக்கோங்களா? இந்த உலகத்த சிருஷ்டி பண்ணும்போது, தன்னுடைய பார்வையால வந்து எல்லாத்தையும் சிருஷ்டி பண்றாரு. அது பாட்டுக்கு இயங்குது. இல்லையா? பட் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்பலாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து அவருக்கு. கண்ல பார்த்தாவே எல்லாம் பண்ணும். இல்லையா? அவருடைய புலன்கள் எந்த புலன்கள் எந்த வேலைனாலும் செய்யும். பட் நமக்கெல்லாம் அப்படி இல்ல. கையின்னா எழுதணும், சாப்பாடு செய்யணும், வேலை செய்யணும் அதுதான். இல்லையா? நம்மளால வேற செயல் செய்ய முடியாது.
இல்லையா? பட் அவருக்கு வந்து அப்படி இல்லவே இல்ல. ஓகே. அவர் இருந்தாலும் சரி, இல்லையானாலும் சரி, இந்த பிரபஞ்சம் நடந்துட்டே இருக்கு. இல்லையா? ஸோ எ பிக் ஃபேக்டரி இங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் குடுக்குறாரு பாருங்க. எ பிக் ஃபேக்டரி மே கன்டின்யூ டு வொர்க் ஆல்தோ த ஓனர் மே நாட் பி பிரசன்ட். நம்ம இதுக்கு ஒரு உதாரணம் பாகவதம்ல படிச்சோம் இல்லைங்களா? ஒரு வாட்ச் செய்றவன் வந்து ஒரு அலாரத்த வந்து உருவாக்குனான்னா, அது மறுபடியும் அதுவே வந்து அலாரம் ஆகாது. இன்னொரு 2வது அலாரத்த வாட்சையும் அவன் கிரியேட் பண்ணணும். இல்லையா? 1 2 ஆகாது, 2 3 ஆகுது. பட் ஒண்ணொண்ணுத்தையும் அவன் வந்து தயாரிக்கணும். பட் கிருஷ்ணருடைய படைப்பு பார்த்தீங்கன்னா, அவர் இருந்தாலும் இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சுட்டே இருக்கும் எல்லா விஷயங்களும். அதுதான் வந்து கிருஷ்ணா பொட்டன்சின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா, அவர் வந்து நெறைய இடத்துல வந்து தேவர்கள வந்து ஒரு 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 இடத்துல வந்து ஒரு தலைவரா வச்சிருக்காங்க. இல்லையா? மழைக்கு இந்திரன், காற்றுக்கு வாயு அது மாரி. இல்லையா? ஸோ அதனால வந்து thus Krishna himself is aloof from the material world. This is all described in revealed scriptures. எல்லா வேதங்களிலும் வந்து இத வந்து இங்க சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே புரியுதா மாதாஜி? புரியுது. ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய பெயர்கள் பெயர்கள் பற்றி சொல்றாரு. அவருக்கு நெறைய பெயர்கள் இருக்கு. அவரு செய்யக்கூடிய செயல்கள வச்சு. ஆ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா செல்வ வளங்களும் இருக்கு. அவர் எல்லாரையும் ஈர்க்கப்படுறாரு. எல்லா ம உயிரினங்களையும். அதுதான் பெஸ்ட் வேர்ட். ஏன்னா மனிதன் மாத்திரம் இல்ல. மரம், செடி, கொடிகள், பசு, கன்று எல்லாமே அவர பார்த்து ஈர்க்கப்பட்டு அவர் கிட்ட போயிடுது. அதனால கிருஷ்ணா என்ற பதம் வந்து கரெக்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இருக்கிற பெயர்ல எல்லாம் வந்து பெஸ்ட் நேம் எதுன்னா கிருஷ்ணா. ஓகே. ஸோ மறுபடியும் வந்து இங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆரம்பிச்ச பாருங்க. இந்த இந்த கிருஷ்ண கான்ஷியஸ்னுடைய நோக்கம் என்னன்னா, கடவுளுடைய பெயர், அவருடைய புகழ், செயல்கள், அழகு அன்பு எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் குடுக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பௌதீக உலகத்துல ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செக்ஸ். ஓகே. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கு. ஓகேவா? அதுதான் வந்து உண்மையானதுன்னு சொல்றாரு. ஓகே. இங்க இருக்கிறது வந்து அன்ரியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அ கிருஷ்ணா அ அங்க இருக்கிறது ரியலு. பட் இங்க இருக்கிறது வந்து அன்ரியல். ஓகே. ஸோ பட் ஹியர் இட் இஸ் நோ ரியல் வேல்யூ. இட் இஸ் ஒன்லி ரிஃப்ளெக்ஷன். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, மேலுலகத்துடைய பிரதிபிம்பம் இல்லையா? பிரதிபிம்பம் சொல்றாங்க. ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? We are worshipping Radha and Krishna and attraction exists between them, but material attraction and spiritual attraction are not the same. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாம் இப்ப என்ன பார்க்குறோம்? ராதாராணிய பார்த்து ராதாராணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர பிடிக்கும். கிருஷ்ணருக்கு வந்து ராதாராணிய பிடிக்கும். இல்லைங்களா? அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மூட்ல ராதாராணி ஏன் இவ்ளோ அளவுக்கு வந்து அன்பு செலுத்துறாங்கன்றதுக்கோசம் சைத்தன்யரா வந்தாங்க. ராதாராணி மூட்ல வந்து வந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீகமானது. ஸோ ஆன்மீகமான அட்ராக்ஷன் ஈர்ப்புக்கும், பௌதிகமான ஈர்ப்புக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. 2மே ஒண்ணு இல்ல. அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா எடுத்து சொல்றார் நமக்கு. அதாவது இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அழகான பெண் பொம்மைய பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா, கவர்ந்து ஈர்க்கப்படுகிறார்கள். இல்லையா? அது வந்து தவறு. இல்லையா? மேனிக்யூர். அது அழகா இருக்கு. பட் இருந்தாலும் அது வந்து பொய் இல்லையா? அது பொம்மை தானே, டால் இல்ல. அது நிஜமான பெண் இல்ல. இல்லையா? ஸோ பட் என்ன நெனச்சுக்கிறாங்க, அது அழகா இருக்கனால அது வந்து நிஜம்னு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, ஏஐல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எல்லாம் நெறைய எடுத்துட்டு வராங்க இல்லையா? ஸோ இன் ஆக்சுவலி அது பார்த்தீங்கன்னா, பார்க்கறது தான் தூரம் இருந்து பார்க்க தான் நிஜமா தெரியுது. பட் கிட்ட வந்து பார்த்தா ஒரு பொம்மை. அப்ப என்ன அர்த்தம்? இட்ஸ் a டெட். அதுக்கு வந்து ஒரு உயிர் இல்ல. இல்லையா? ஓகே. ஸோ அதே வந்து இந்த உடம்பு ஒரு அழகான பெண்ணோட உடம்புல இருந்து அது உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தட் இஸ் ஒரு டெட் மேட்டர் இல்லையா? த ரியல் ஃபேக்டர், ரியல் அட்ராக்டிங் ஃபோர்ஸ் இஸ் அ ஸ்பிரிச்சுவல் சோல் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா எதனால ஈர்க்கப்படுறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மா இருக்கு. அத விட்டுட்டு மேல இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் பியூட்டி கொஞ்சம் வச்சுட்டு நம்ம வந்து மனம் ஈர்க்கப்படுகிறோம். பட் உண்மையா எதுக்கு ஈர்க்கப்படணும்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த பூ உலகத்துல பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து இஸ் மேட் அப் ஆஃப் டெட் மேட்டர். ஓகே. இங்க இருக்கிறது எல்லாமே வந்து இமிடேஷன். அதாவது என்ன சொல்றது இமிடேஷனுக்கு?
போலியம். நகல் என்ன மாத்தாச்சு? போலியான். போலியானது இல்லையா? நிஜமான விஷயங்கள்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக லோகத்துல இருக்கு. அத வந்து ஆன்மீக லோகத்தை வந்து எப்படி இருக்குன்னு சொல்றாருன்னு பாருங்க. இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? வரஸ் தஸ்மாத் பாவோ அதொன்னு. ஆமா தாச்சு. வரஸ் தஸ்மாத் பாவோ அன்யோ அவ்யக்தோ வியக்தாத் சனாதனக ய சர்வேஷு பூதேஷு நத்யத்சு ந வினச்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா பரஸ் தஸ்மாத் துபவோ அந்யோ அவ்யக்தோ அவ்யக் அவ்யக்தாத் வந்து சனாதனமானது நித்தியமானதுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? எது நித்தியமானது? ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகம். ஏன்னா அங்க இருக்கக்கூடியவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் காட். அது வந்து என்னைக்குமே வந்து அழியாதது. இட் இஸ் சுப்ரீம் இல்லைங்களா? இட் இஸ் சுப்ரீம் அண்ட் இட் இஸ் நெவர், என்னைக்குமே வந்து அழியாததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பட் இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அழியக்கூடியது. இந்த உலகம் வந்து அழியக்கூடியது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கு தான் ஃபுல்லா அழிஞ்சிட்டா கூட ஒரு பங்கு தான் இருக்கும். தட் பார்ட் ரிமைன்ஸ் ஆஸ் இட் இஸ். வேர்ல்ட் இஸ் அனிலியேட்டட். ஆன்மீக லோகம் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது, எட்டர்னல். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாம அது வந்து டிரான்சடென்டல். அது என்னது? மேனிஃபெஸ்டட் ஆர் அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம். என்னவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எட்டர்னலா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தை வந்து சில விஷயங்களை வந்து கணக்கு போடுறாங்க. சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்றாங்க, இந்த உலகம் வந்து எவ்வளவு அளவுக்கு அகலமா இருக்கு, நீளமா இருக்கு. பட் தே cannot பிகின், ஆரம்பிக்கவே முடியல. அட்டெம்ப்ட் பண்றாங்க பட் முடியலன்னு அப்படின்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா ஏன்னா எவ்வளவு நாள் எடுத்துக்கிறதுன்னா thousands ஆஃப் இயர்ஸ் எடுத்துக்குது. இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு போய் வரணும்னாவே வந்து பாத்தீங்கன்னா வருஷ ஆயிரக்கணக்கான வருஷங்களை எடுத்துக்கிறது. அப்பனா அந்த மனுஷனுடைய ஆயுசே வந்து 1000 கணக்குல இல்ல, 100 கணக்குல இல்ல. எங்கிருந்து பேசுது இல்லையா? சோ இப்படி இருக்கும்போது ஆன்மீக லோகத்தை பத்தி என்ன பேசுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உலகத்தையே புரிஞ்சுக்க முடியல. பட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஆன்மீக லோகத்தை வந்து எப்படி புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார். we must know from authoritative sources. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய குரு பரம்பரையில இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் அந்த அத்தாரிட்டேட்டிவ் பர்சன்? அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கிறதுலே வந்து மோஸ்ட் அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் யாருன்னு சொன்னா கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் தான் வந்து எல்லா ஞானங்களுக்கு வந்து இருப்பிடமா இருக்கிறாரு. அவரை காட்டிலும் யாரும் அறிவானவர் இல்ல, தெரிஞ்சவங்களும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக உலகத்துக்கு அப்பால இருக்கிறார். ஓகே. ஓகே. அங்க அது இல்லாம இன்னும் வந்து நிறைய பிளானட்ஸ் இருக்கு. நமக்கு வந்து தெரியும் ஆகாயம் வந்து ரொம்ப தூரமா இருக்கு. இந்த பௌதிக உலகம் பாத்தீங்கன்னா 1/4 தான் இருக்கு. ஏக பாத்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? 1/4 தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய உயிர் வாழினங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய துணுக்குகள். ஓகே. இந்த ஸ்மால் போர்ஷன்ஸ் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ் த்ரூ அவுட் த கிரியேஷன். அவர் படைச்ச இந்த பூ உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜீவராசிகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூ உலகத்தை எதுக்கு கம்பேர் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறைச்சாலைக்கு கம்பேர் பண்றாங்க. ஓகேவா? சிறைச்சாலையில வந்து எல்லாரும் இருக்க மாட்டாங்க. தப்பு செஞ்ச கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த ஜனங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கு கொஞ்சமா தான் ரெப்ரசன்ட் பண்றாரு. ஒரு பர்சன்டேஜுக்கு தான், ஃபியூ பர்சன்டேஜுக்கு ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இங்க இருக்கவங்க எல்லாருமே அவருடைய அங்கத்துணுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ those who have revolted against a god, who are criminal or placed in this material world. எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்து கடவுளுக்கு அகெயின்ஸ்டா இது பண்றாங்களோ அவங்க தான் இந்த பூ உலகத்துல இருக்காங்க. ஓகேவா? அவங்க எல்லாம் யாரு? கிரிமினல் சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. ஓகே. சம்டைம்ஸ் த கிரிமினல்ஸ் சொல்லுவாங்களாம், நாங்க வந்து தப்பு பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரூல்ஸ் தெரியும்.
தப்பு பண்ண கவர்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணும், தண்டனை கொடுக்கும், சிறைச்சாலையில் போடுவாங்கன்னு. ஆனால் என்ன பண்ணுவாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் திருடங்கள்ல, அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளும் இந்த முட்டாள்தனமான விஷயத்த நம்ம விட்டுணும் இல்லையா? ஓகே. ஸோ ஒரிஜினலி இப்போ வந்து இந்த உயிர்வாழினங்களை பற்றி சொல்கிறாரு. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து கடவுளுடைய அங்க துணுக்குகள். அப்புறம் வந்து எப்படி அவருக்கும் கடவுளுக்கு வந்து உறவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகனுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவு. அகம்பீஜா பிரதாபிதகன்னு சொல்றோம் இல்லைங்களா? அதே மாரி கிறிஸ்டியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி அவங்க வந்து சர்ச்சுக்கு போவாங்க, அங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்க பிரார்த்தனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, "ஓ ஃபாதர் இன் ஹெவன்" தந்தையே, அ சொர்க்கலோகத்தில் இருக்கக்கூடிய தந்தையேன்னு சொல்லிட்டு தான் வந்து அ அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, பகவத்கீதால கூட இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஆ ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? முக்கியம். சர்வ யோனிஷு கவுந்தேய மூர்த்தய சம்பவந்தியாக தாசாம் பிரகம் மகத்யோனிர் அகம் பீஜ பிரத பிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் லைன் அகம் பீஜ பிரதாபிதக. இந்த உயிர் வாழினங்கள் இருக்கு இல்லையா? சர்வ யோனிஷு கௌந்தேய. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர் வாழினங்களும் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து செகண்ட் பிரம்மாவை கிரியேட் பண்ணார். ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி இல்லையா? அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அது பிறகு தான் அவரால் பண்ண முடிஞ்சிச்சு இல்லையா? ஸோ இது வந்து எங்க சொல்றாரு? கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார் இல்லையா? இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசிகளும் என்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. எத்தனை ஜீவராசிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 84 லட்சம் ஜீவராசிகள். அது பரப்பனவா இருக்கலாம், ஊர்வனவா இருக்கலாம், தண்ணீர்ல இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா, மனிதன் தான் வந்து உயர்ந்த தளத்துல இருக்கான். அதுல அவன் பார்த்தீங்கன்னா, 2 கேட்டகரியில வரலாம். அதாவது சீரா இருக்கிறவன் வந்து சிவிலைஸ்டுன்னு சொல்றோம். சீர்கெட்டவன் வந்து அன்சிவிலைஸ்டு. வேதங்கள்ல சொல்லி இருக்கிறதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றவன்னா சிவிலைஸ்டு ஹியூமன் சொல்றோம். இல்ல காட்டாம்போக்குல, குருட்டாம்போக்குல வாழ்றவனுக்கு வந்து அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றோம். ஓகேவா? ஆ யா அதுல பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து கொஞ்சம் பேரு ஒரு இசம வந்து ஆட் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாம் எடுத்துக்கிட்டு. ஐ அம் ஹிந்து, ஐ அம் முஸ்லீம், ஐ அம் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மதத்த வந்து செக்குலர் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ம் சில பேர் வந்து பிலாந்த்ரோபிக் சம் எங்கேஜ் இன் philanthropic work, some give to the poor and open schools and hospitals. ஓகேவா? சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து இந்த உலகம் தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டு சில தான தர்மங்கள், பள்ளிக்கூடம் திறக்கிறது, ஹாஸ்பிட்டல் திறக்கிறது, ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி பண்றது, அது மாதிரி காரியங்கள்லாம் செய்வாங்க. அப்படி செய்யறவங்கள இந்த வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, கர்ம காண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கர்ம காண்டர்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா, மில்லியன் கணக்குல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, கர்மகாண்டில யாரோ ஒருத்தன் புத்திசாலியா இருப்பான். அவன வந்து ஞானின்னு சொல்றாங்க. ஒன் ஹூ நோஸ். ஓகேவா? அந்த மில்லியன்ஸ் ஆஃப் ஞானில வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஒரே ஒருத்தர் வந்து தான் லிபரேட் ஆறாங்க. அவுட் ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் லிபரேட்டட் சோல்ஸ், ஒன் மே பி ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா. ஓகே. தென் தென் இஸ் த பொசிஷன் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே. ஸோ இதுல வந்து நெறைய மில்லியன்ஸ், பில்லியன்ஸ் ஆஃப் பீப்பிள் இருந்தா கூட, ஓகே நெறைய பேர் கர்மகாண்டர்களா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஞானிஸ் இருக்காங்க. அதுல யாரோ ஒருத்தவங்க தான் முக்தி அடைறாங்க. பில்லியன்ஸ் ஆஃப் லிபரேட்டட் சோல்ல கூட முக்தி அடைஞ்ச ஆத்மாக்கள்ல கூட யார் கிருஷ்ணர் கிட்ட போறாங்கன்னா, ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ மத்தஜி ஸ்லோகம் படிக்கிறீங்களா? மனுஷ்யானாம் தைஸ்ரேஷு சகஸ்ரேஷு கஸ்ரித்யத்தி சித்தையே யததாம விசித்தானாம் கஸ்ஸின் மாம் தேதி தத்வதக. இங்க என்ன சொல்றாங்க, இந்த மனுஷங்க இருக்காங்க இல்லையா? மனுஷனானா ச ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்ல பொருளுங்க. ஆ சகஸ்ரேஷு. படிங்க மாதாஜி. ஆயிரம் மனிதர்கள் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவரே என்னை உண்மையாக அறிபவனாகிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ சகஸ்ரேஷு ஆயிரம் மனிதர்கள் வந்து இருக்கிறாங்க, முயற்சி பண்றாங்க. பட் யாரு தான் வெற்றி அடைகிறாங்க? எத்தனை பேர் வெற்றி அடைகிறாங்கன்னா, ஒருத்தர் மாத்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒன் நோஸ் மீ இன் ட்ரூத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அவரை புரிஞ்சுக்கிறது வந்து கஷ்டம்.
இட்ஸ் வெரி டிஃபிகல்ட்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். அப்படி ஹரே இருந்தா கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே மாதாஜி பாகவதம் புக்கு தானே இல்லம்மா இது? வேற எதுவா? நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி, இப்ப பிவி செஷன் 11:30 இருந்து இருக்குல்ல, அதான் கேக்குறேன். அதான் கேக்குறேன் நானு. மாதாஜி ஒரு 2 minutes மாதாஜி ஓகே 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 மாதாஜி, இந்த நோ ப்ராப்ளம். போர்ஷன் முடிஞ்சிடும். இந்த ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஓகே, நான் பாஸ் பண்ணிக்கிறேன். சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதையில வந்து என்ன சொல்றாரு, ஐ எம் லைக் திஸ், ஐ எம் லைக் திஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அத்தியாயத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா. இந்த பறவைகளில் வந்து நான் இதுவாக இருக்கிறேன், மலைகளில் வந்து நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லைங்களா. அப்படி இருந்தாலும் அவரு தான் எல்லாத்துலேயும் இருக்கார். ஓகே, அண்ட் இஸ் த சுப்ரீம் சோல் இஸ் லைக் தட் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். ஓகே, so thus everything is completely described in Bhagavad Gita. Although understanding God is difficult, it is not difficult when God himself gives the knowledge. நம்ம வந்து இச்சைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரை புரிஞ்சிக்கணும்னு நினைச்சு இச்சைப்பட்டோம்னா அவரை புரிஞ்சிக்க தேவையான ஞானத்தை அவரே கொடுத்துறாரு. அப்போ வந்து இங்க டிஃபிகல்ட்னு சொன்னார் பிரபுபாதாவே என்ன முடிக்கிறாரு, இட் இஸ் கோயிங் டு பி சிம்பிள். ஏன்னா கடவுள் வந்து கருணையானவர், காரணமற்ற கருணையானவர். அந்த ஞானத்தை வந்து புரிஞ்சக்கூடிய ஞானத்தை அவரே கொடுக்குறாருன்னு அப்படின்னு சொல்றார் இல்லைங்களா. ஸோ ஈவன் நம்ம பாகவதத்தில் பார்க்கலாம், இந்த பெண்கள் அந்த துவாரகா தேசத்தில் இருக்க பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை வந்து அவங்கவுங்க கீழே போய் பார்க்க முடியாதுன்னு வீட்டு மாடியில் ரூஃபில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை பற்றியே பேசிட்டு இருப்பாங்க. கிருஷ்ணரை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. அவங்க மனசு எல்லாம் அதில் தான் லயிச்சிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வேதங்களில் வந்து படிக்காம அந்த ஞானத்தை வந்து அவர் கொடுக்குறாரு. எப்படின்னா டிரான்ஸ்டென்டல் கிளான்ஸ், அவருடைய பார்வையால் அவர் கொடுக்குறாரு. அந்த அவங்க பேசக்கூடிய அந்த துவாரகா தேச பெண்கள் பேசுறது வந்து எப்படி இருக்குன்னா இனிமையா இருக்குதான். வேதங்கள்ல சொன்னதை காட்டிலும் அவ்வளோ அளவுக்கு இனிமையா இருக்கு. ஸோ அப்போ அந்த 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 கோபிகளுக்கு கொடுத்த ஞானத்தை கடவுள் கண்டிப்பா நம்மளும் இச்சைப்பட்டு அவங்களுக்கு நமக்கு ஞானத்தை கொடுக்குறாரு அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஒருத்தன் வந்து கடவுளை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சானே தானா வந்து தன்னுடைய மனசுல வந்து கிரகிச்சியோ பண்ணனா அது கஷ்டம். ஏன்னா கடவுள் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து நம்ம லிமிட் பண்ணவே முடியாது. ஓகேவா. பட் நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள், நம்ம கிட்ட வந்து குறைபாடுகள் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீட்டிங் அதர்ஸ், அப்புறம் வந்து இல்லூஷன்ஸ் இருக்கு, கமிட்டிங் மிஸ்டேக்ஸ், இது மாதிரி குறைபாடுகள் இருக்கு. அதனால நம்மள வந்து லிமிட்டட், வி ஹாவ் லிமிட்டட் நாலேஜ். நம்ம நாலேஜை வச்சு அன்லிமிட்டட் திங்ஸை வந்து புரிஞ்சிக்க முடியாது. பட் பை ஈஸ் மெர்சி வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஹிம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். வி கேன் கம் டு அண்டர்ஸ்டாண்ட் ஹிம், தட் அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் அவர் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் ஆஃப் காட் will lead us nowhere. If a boy wants to know, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து அப்பா தெரிஞ்சுக்கணும்னா யார்கிட்ட கேட்கணும், அம்மா கிட்ட கேட்டாங்கன்னா இதுதான் உங்க அப்பான்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அது டைரக்ட் ஆன்சர். அதை விட்டுட்டு அந்த பையன் இன்கேஸ் நீங்க வந்து என் அப்பாவா, நீங்க வந்து எங்க அப்பாவான்னு அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே போறான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவனுக்கு வந்து பதிலே கிடைக்காது இல்லையா. அது மாதிரி நம்ம வேதங்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா எதற்கு சமானம் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. தாய்க்கு சமானம். தாய் அந்த வேதங்கள் என்ன சொல்லுது, முழுமுதற் கடவுள் யாருன்னு காமிக்குது இல்லையா. அதுதான் பகவான் கிருஷ்ணர். ஓகேவா. அதை வந்து நம்ம வேதங்களை நம்ம ஏற்றுக்கணும், அதில் சொல்லி இருக்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். அப்போ வந்து முழுமுதற் கடவுள் யாருன்றத நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ இதுக்கு வந்து இன் திஸ் வே வி ரிசீவ் த நாலேஜ் ஃப்ரம் கிருஷ்ணா, த பெஸ்ட் அத்தாரிட்டி. We may not be perfect, but our knowledge is perfect because it is received from the perfect source. எவ்வளோ அழகாக முடிக்கிறார் பாருங்க. நம்ம வந்து இம்பர்ஃபெக்ட், ஓகேவா, குறைபாடவர்கள். பட் நம்ம கேட்ட நாலேஜ் எங்கேருந்து கேட்டோம், வேதங்கள். வேதங்கள் யார் எழுதினது, கிருஷ்ண துவைப்பான வேத வியாசர். அவர் யாரு, கிருஷ்ணர் இல்லையா. ஸோ அவர்கிட்ட வந்த ஞானம் வந்து பரிபூர்ணமானது. ஸோ அவர் சொன்ன வார்த்தையில் வந்து எப்பவுமே வந்து குறைகள் இருக்காது, இம்பர்ஃபெக்ட் இருக்காதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ ஹரே கிருஷ்ணா. பை சச் நாலேஜ் ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஹூ இஸ் காட். அப்போ கேள்வியே இருக்காது இல்லையா. அப்போ வந்து கிளாரிட்டியாக இருக்கும், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். யார் கடவுள், இந்த பௌதிக வாழ்க்கை என்ன, இதனுடைய நிஜம் என்ன, இங்கே என்னெல்லாம் நடக்குது, இங்கே என்னென்ன ட்ரிபுலேஷன் அண்ட் கொடுமைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய்
இல்லையா? இந்த 4 விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. விருப்பப்படுறோமோ இல்லையோ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு தான் இருக்கு. இல்லையா? வயசு ஆக வேணாம்னு நினைக்கிறோம். தோல் சுருங்காம இருக்குதா? முட்டி வலி வராம இருக்குதா? கண்ணு மங்காம இருக்குதா? இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. விருப்பப்படுறோமோ இல்லையோ அது பாட்டுக்கு வருது. ஓகே. ஸோ யாருக்குமே ஆசை இல்ல இது மாரி கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு. நோ ஒன் வாண்ட்ஸ் டு சஃபர் ஃப்ரம் டிசீஸ் பட் ஷூர்லி எனஃப் டிசீஸ் கம்ஸ். இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய நிரந்தரமான பிரச்சனைகள். தற்காலிகமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு, உடை, இருக்கை இடம். பட் இது வந்து எறும்புக்கும், யானைக்கும் குடுக்குற கடவுள் நமக்கும் குடுப்பார். இல்லையா? பட் இந்த சிவிலைஸ்டான மனுஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த டெம்பரரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு பாருங்க, அதுல தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்றான். சாப்பிடுறது, தூங்குறது, இனவர்த்தி செய்யறது, தன்னை பாதுகாக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாய் கூட பண்ணுது. தெருல இருக்கிற நாய். இல்லையா? அதுவும் பண்ணுது, நம்மளும் பண்றோம். நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இல்ல ஹியூமன் ஃபார்ம் எடுத்துட்டு, நம்ம ரியல் ப்ராப்ளத்த புரிஞ்சுட்டு, இந்த ரியல் ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் என்ன? பர்த் அண்ட் டெத். அந்த சைக்கிள ஸ்டாப் பண்ணணும். கடவுள்கிட்ட நம்ம போணும். ஓகேங்களா? இத தெரிஞ்சுக்கணும். பட் இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவனுக்கு குடுத்த டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு, வேதங்கள படிக்காம ஆட்டோமிக் வெப்பன்ஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறான். இல்லையா? அது அவனுக்கும் அழிவு, எல்லாருக்கும் அழிவுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ ரியல் அட்வான்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை வந்து தெரிஞ்சுக்கணும். பட் இந்த ஞானம் வந்து நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. லேகிங் த நாலேஜ் ஆஃப் காட். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பிரபுபதா ராஸ்கல்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றார். ஓகே. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை டினை பண்றாங்க. கடவுள் ஒருத்தவங்க இல்லை, அதெல்லாம் வந்து இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படி ஒரு கான்செப்டை கொடுத்துட்டு அவனுக்கு வந்து ஒரு பயமே இருக்காது. எப்படி வேணும்னாலும் தப்பு பண்ணுவான். அப்போ வந்து பாவத்தை அனுபவிக்கிறதுக்குள்ள என்ன ஆகுறா, கீழ்நிலை பிறவி அடைவான். இல்லைங்களா? ஸோ அந்த தவறான விஷயத்த ஒருத்தன் கன்வே பண்றதுனால அந்த மனிதனை வந்து பிரபுவதா இங்க வந்து ராஸ்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இட் மே பி வெரி நைஸ் ஃபார் தேம் டு திங்க் தட் there is no God, but God will not die simply because we deny him. இப்ப நான் இல்லைன்னு சொல்றதுனால கடவுள் வந்து இல்லாம போக மாட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடவுள் இருக்கிறாரு. அவர் தான் வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்றாரு, அட்மினிஸ்ட்ரேட் பண்றாரு. எல்லாத்தையும் வந்து ரெஸ்பெக்டிவ் டெமிகாட்ஸை வச்சு அதை வந்து சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ அவருடைய கட்டளைப்படி தான் வந்து சூரியன் உதைக்கிறாரு, சந்திரன் வராரு, நீர்வீழ்ச்சி இருக்குது, கடல் எல்லாமே இருக்கு. இல்லையா? எல்லாமே எவ்ரிதிங் ஃபங்க்ஷன்ஸ் அண்டர் இஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் எவ்ரிதிங் இஸ் கோயிங் ஆன் வெரி நைஸ்லி. ஓகே. ஹவு ஒன் கேன் பி ரியலிஸ்டிக்கலி திங்க் தட் த காட் இஸ் டெட். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு நம்ம வீட்லேயே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் வந்து கிச்சன், இதில் வந்து இன்னைக்கு நான் இதெல்லாம் சமைக்கணும் பிளான் பண்ணுறோம். அப்போ தான் அது வந்து ஸ்மூத்தாக எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இல்லை ஏனோ தானோன்னு அங்கே வந்து ஒரு கன்ஃபியூஷன் தான் இருக்கும். இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆகுது. ஓகே. ஸோ வி மே சே தட் there is no government. ஓகே. அதே வந்து நல்லா மேனேஜ் பண்ணாங்கன்னா அப்போ என்ன ஆகுது, இந்த கவர்மெண்ட் மூலயமா த பீப்புள் ஆர் பெனிஃபிட்டட். மக்களும் வந்து பெனிஃபிட் ஆகிறாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பரிஷித் மகாராஜா, கிங் இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கவர்மெண்ட். இல்லையா? கிங் இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கிருஷ்ணா. அவர் இருக்கும்போது எல்லாத்தையும் கண்ட்ரோலாக செம்மைனே அரசாட்சி பண்ணிட்டு வந்தார். இல்லையா? பட் குட் கவர்மெண்ட் இருக்கணும்னு சொல்றது இந்த ரீசனுக்கோசம் தான். அவர் வேதங்களை வச்சு எல்லாருக்கும் எல்லாத்தையும் சமம் பண்ணார். ஈவன் கவ் அண்ட் புல், அதுக்கும் வந்து உரிமை இருக்கு வாழ்றதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரசாட்சி இல்லை. அதனால என்ன ஆகுது, பொலிட்டிக்ஸ்ல இருக்கிறவங்களே வந்து என்ன பண்ணாங்க, கடவுள் இல்லைன்னு டினை பண்றாங்க. அதனால மனிதர்கள், பாமர மக்களும் வந்து அதை டினை பண்றாங்க. ஸோ அவங்க என்ன பார்க்குறாங்க, ஒன்று கடவுள் இறந்துட்டாருன்னு நினைக்கிறாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க, கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்றதுனால அவங்களும் கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. ஓகேவா? பட் பிரபுபாதா என்ன சொல்றாரு, தட் இஸ் காட், that is Krishna அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். Therefore we are worshipping God. This is the process of Krishna consciousness. Try to understand it. Thank you very much ன்னு சொல்லிட்டு தன்னுடைய உரைய அவங்களுக்கு அட்ரஸ் பண்றாரு. இல்லையா? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் உரைய வந்து நைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கிறார். ஓகேங்களா? ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव.